சாவின் விளிம்பிற்கு சென்று சங்கடங்களை கடந்து சாதனைகளை தொடர்பவர் ரிஷப் பண்ட். வீழ்ந்தாலும் பேரெழுச்சி பெறுவேன் என நமக்கெல்லாம் போராட்ட குணத்தை கற்றுத்தரும் ரிஷப் IPL வரலாற்றில் அதிக தொகைக்கு ஏலம் எடுக்கப்பட்ட வீரர் என்ற சாதனைக்கு சொந்தக்காரராகி உள்ளார். லக்னோ அணிக்கு எந்த குழப்பமும் இல்லை. எதிர்பார்த்த வீரரை ஏலத்தில் எடுக்க வேண்டும் என்ற இலக்கு மட்டுமே அந்த அணியிடம் இருந்தது. டெல்லி அணியை விட்டு அவர் வெளியேறியதற்கு பணம் காரணம் இல்லை. தலைமை பொறுப்பு தமக்கு வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இப்போது புதிய அணிக்குள் தம்மை இணைத்துக் கொண்டு விட்டார். ரசிகர்களின் நாயகனாக இருப்பதே கோடிகளை கொட்டி கொடுத்து அவரை ஏலத்தில் எடுக்க காரணமாக இருந்தது. அவர்தான் தன்னம்பிக்கை நாயகன் ரிஷப் பந்த். விராட் கோலிக்கு அடுத்தபடியாக இந்திய கிரிக்கெட்டில் ரசிகர்களால் கொண்டாடப்படும் வீரர் தான் ரிஷப். IPL தொடங்கும் முன்னரே ரிஷப் பந்தை பிராண்டாக வைத்து லாபம் ஈட்டும் உத்திகளும் அணி நிர்வாகங்களிடம் இருக்கின்றன. ஆக விளையாடினாலும் கோடிகள், வெளியே நின்றாலும் கோடிகள். பணத்தில் புரளும் லாப உத்தியின் ஊற்றாக இருக்கிறார் ரிஷப் பந்த். இதனால் ஏலத்தில் அவரை எடுக்க அத்தனை போட்டி. ராயல் சேலஞ்சர்ஸ், சன்ரைசர்ஸ் அணிகளின் கடும் போட்டிக்கிடையே டெல்லி அணியும் அவரை தக்க வைத்துக் கொள்ள போராடியது. இவ்வளவு டிமாண்ட் வைத்திருக்கும் வீரரின் கதை துயரமானது. 2022ஆம் ஆண்டு நடந்த அந்த கோர விபத்து கொடுமையானது. ரூர்க்கி என்ற பகுதியில் அவரது கார் விபத்துக்குள்ளானதில் கை, கால், தலை என பல இடங்களில் காயம். இனி கிரிக்கெட் களத்திற்கு திரும்புவாரா என்ற கேள்வியே மேலோங்கியது. ஓராண்டு காலம் மைதானம் பக்கம் கூட வர முடியாத நிலை. அறுவை சிகிச்சைகள், தொடர் கவனிப்பு எல்லாம் முடிந்து மீண்டும் களம் வந்தார். தமது புயல் வேக ஆட்டத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் ரசிகர்களுக்கு விருந்து படைத்தார். பட்ட காலிலேயே படும் என்பது போல் நியூசிலாந்து அணியுடனான போட்டியில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட காலிலேயே அவருக்கு காயம் ஏற்பட்டது. வலியை பொறுத்து கொண்டு சிகிச்சை முடித்துக் கொண்டு அடுத்த தொடரில் விளையாடி வருகிறார். இதனிடையே ரஜத்குமார், நிஷுகுமார் ஆகியோருக்கு ஆளுக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்து நன்றிக்கடன் செலுத்தினார் பந்த். சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறையாது என்ற மனநிலையிலேயே இருக்கிறார் ரிஷப் பந்த்.